இந்த 2026ல வரப்போற ரயில்வேஸ் எக்ஸாம்ஸோடைய டென்டேட்டிவ் ஆனுவல் கேலண்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட எக்ஸாம் டீடைல்ஸ் பார்த்துடலாம். கண்டிப்பா இப்போ நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட சூப்பரா பிளான் பண்ணி படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேவ் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. அண்ட் ஏஎல்பி எக்ஸாம் உடைய டென்டேட்டிவ் நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மாதம் எதிர்பார்க்கலாம். ஐடிஐ டிப்ளமா டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் 18ல இருந்து 30 வயசு வரைக்கும். இதுல கொடுத்திருக்க ஏஜ் லிமிட்டை விட நீங்க ஓபிசி ஆர் எஸ்சி அண்ட் எஸ்டி இருந்தீங்கன்னா ஓபிசிக்கு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்கும், எஸ்சி அண்ட் எஸ்டிக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதே ஏஎல்பி வந்து ஓபிசியில் இருக்கிறவங்க 33 வயசு வரைக்கும், அதே எஸ்சி அண்ட் எஸ்டி இருந்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் அப்ளிகபிள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெக்னீஷியன்ஸ்க்கான அந்த நோட்டிஃபிகேஷன் மார்ச் மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 10th குவாலிஃபிகேஷன், ஆனால் 10th கூடவே ஐடிஐ ஆர் சிசிஏ ஸோ கோர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும். ஸோ இதோட ஏஜ் லிமிட்டும் 18 இருந்து 33. செக்ஷன் கண்ட்ரோலர், ஸோ என்டிபிசி கிராஜுவேட் படிக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரியான இன்னொரு ஒரு போஸ்ட் தான். எனி டிகிரி நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ செக் பண்ணி பாருங்க. 18ல இருந்து 33 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேருந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன். அதே பேராமெடிக்கல், ஸோ இப்போ நர்சிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு சில ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்ஸோட வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஜூலை மாதம் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டுமே போஸ்டிங்கை பொறுத்து மல்டிபிள் ஏஜ் லிமிட்ஸ் இருக்கும். அண்ட் ஜூனியர் இன்ஜினியரிங் ஆர்ஆர்பி ஜேஇக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் அதே ஜூலை மாதம் வருது. சோ இன்ஜினியரிங் டிகிரி படிச்சிருக்கணும், எனி டிகிரி கிடையாது. சோ இன்ஜினியரிங்ல டிப்ளமாவோ இல்ல டிகிரியோ நீங்க படிச்சிருந்தீங்க, சோ மெக்கானிக்கலோ சிவிலோ எலக்ட்ரிக்கலோ படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். ஸோ 18ல இருந்து 33 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் ஏஜ் லிமிட்டில் பார்த்துக்கலாம். அண்ட் என்டிபிசி மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் இதில் 2 டைப் இருக்கும். அதில் அண்டர் கிராஜுவேட்ன்றது 12th லெவலுக்கானது. ஸோ 12th பாஸ் ஆர் 12th ஈக்குவலன்ட் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே கிராஜுவேட் லெவல் டிகிரி லெவலுக்கான என்டிபிசி எக்ஸாம். இது ரெண்டுத்துக்கும் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டுக்கு 12th லெவலுக்கு நமக்கு 18ல இருந்து 30 வயசு வரைக்கும், கிராஜுவேட் டிகிரி லெவலுக்கு 18ல இருந்து 33 வயசு வரைக்கும். பட் இதோட நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மாதம் வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸாக இருக்கும். நம்மளுமே ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு போஸ்டிங், ஸ்டேஷன் மாஸ்டரோ இல்லை சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசரோ இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் உட்கார்றதுக்கு சூப்பரான ஒரு எக்ஸாமா இருக்கும்னு சொல்லலாம். அதே மினிஸ்டரியல் அண்ட் ஐசோலேட்டட் கேட்டகரிஸ், ஸோ இது இந்த லா அசிஸ்டன்ட்டாக இருக்கட்டும், அதே வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்பெஷல் போஸ்டிங்ஸோட வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மாதம் எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் ஒவ்வொரு போஸ்டிங்குமே எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்டும் மாறும். ஸோ அதனால் மல்டிப்ளாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி 10th லெவல் குவாலிஃபிகேஷன், 10th ஆர் ஐடி எது முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணக்கூடிய நிறைய பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே அப்ளை பண்ணி எழுதக்கூடிய குரூப் டி எக்ஸாம் வந்துட்டு இந்த வருஷத்துடைய கடைசியில் அக்டோபர் மாதம் கிட்ட நோட்டிஃபிகேஷன் வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. 18 to 33 இயர்ஸ் இதுக்கு ஏஜ் லிமிட். ரயில்வேஸ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசனிங், ஆப்டிடியூட், ஜெனரல் அவேர்னஸ் இந்த 3 சப்ஜெக்ட்டை நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனோட படிச்சுக்கிட்டோம்னா எப்பயுமே எல்லா ரயில்வேஸ் எக்ஸாம்ஸையும் அட்டெண்ட் பண்ண முடியும். 2026ல எல்லா எக்ஸாம்ஸுமே வரப்போகுது. இதுக்காகவே நம்ம இன்ஸ்டிடியூட்ல தடம் அப்படின்ற ரயில்வே ஃபவுண்டேஷன் பேட்ச் லான்ச் பண்ணிக்கிறோம். இந்த 3 சப்ஜெக்ட் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்ட்ராட்டஜின்னு எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இந்த கோர்ஸை நீங்க ஆஃபரோட ஜாயின் பண்ணிக்கலாம். Y890 இந்த கோட யூஸ் பண்ணும்போது 25 to 27% வரைக்கும் ஆஃபர் இருக்கும். இந்த நியூ இயர் ஆஃபர்ல ஜாயின் பண்றவங்களுக்கு 10,000 MCQs இருக்கக்கூடிய PDF உங்களுக்கு அட்டாச் பண்றாங்க. ஸோ பெனிஃபிட்ஸோட ஜாயின் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா மேல தெரியல இந்த மெயில் ஐடிக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஆஃபர்ஸ் பத்தி நான் சொல்றேன்.